गाइस இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜாகினி ஃபால்ஸ் போறோம். சன்ரைஸ் ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் குளிருது. -5ல தான் இருக்கு ஒண்ணுமே. வாங்க போலாம். गाइस இங்க ஒரு கஃபேல காபி குடிக்கிறதுக்காக வந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரிவர் ஒன்று இருக்கு. ரிவர் சைடு செம்மையா இருக்கு. இந்த ரிவர் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லா ஸ்னோ இருக்கு. இங்கேருந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக சுற்ற போகிறோம். ஜாகினி ஃபால்ஸ் பார்க்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்கேன். ஹாஸ்டலில் போனாங்க, அவங்க ஃபுல்லாக கும்பலாக போயிட்டு இருந்தாங்க வேனில். அவங்க வேனில் இடம் இல்லை. சரி ஓகே நம்ம தனியாக வந்துட்டோம், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வருது. 1.5 மணி நேரம் நடக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. பார்க்கலாம், நடந்து போயிட்டுருக்கேன். I'm like an addict, do I gotta have it. I ain't even playing, got a really bad habit. If it moves, gotta grab it, fuse like a magnet. Lose, won't have it till I'm doomed in a casket. I ain't playing, got a weird mind. If you work 8 hours, I'ma work 9. Me the ball, I'm a really big hitter. Big picture, I'm a straight killer. Rising the stacks like who's that? ஃபுல்லா ஸ்னோ தான், செம்மையா இருக்குல்ல. அப்படியே முன்னாடி பாருங்க गाइस. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாகினி ஃபால்ஸோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். ஒரு 5-5.5 கிலோமீட்டர் நடந்து காலம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ மவுண்டன் தான் என்னை சுற்றி. இதுதான் ஜாகினி ஃபால்ஸோட என்ட்ரன்ஸு. வாங்க அப்படியே நடந்து போகலாம். வண்டியில் வரதை விட நடந்து வர எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஒன்றும் கால் தான் வலிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகணும். Only I can make a change. Slowly take a step today. I will never be the same, 'cause that's what it takes. இங்கெல்லாம் ஐஸாக இருக்குங்க. இங்கே பாருங்க, ரிவர் ஒன்று போகுது. வழுக்குதுங்க ஐஸு. ஃபுல்லாக ஐஸாக இருக்குது, ஃப்ரீஸ் ஆகிருக்கு ரோடு எல்லாமே. பாருங்களா, ஐஸில் கால் வச்சா பயங்கரமாக வலிக்குது, வழுக்குது. குளிரில் வளர்றேன். நடந்த வந்தோம் அவ்வளோ தூரம். அது வரை வந்து பார்த்திங்கன்னா மூச்சு வாங்குது. கிட்ட வந்துடும், இன்னும் ஒரு 100 மீட்டர்ஸ் தான் இருக்கும். வாங்க போகலாம். காலம் பார்த்து வைக்கணும், வழுக்குது பயங்கரமாக. வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துடும், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகலாம். வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே போகணும். கைடு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு ஏறாங்க. ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது இந்த இடம். ஏன்னா நம்மளே போகலாம். இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக ஐஸாக இருக்குது. வந்துட்டோம். நம்ம கீழே இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துடும். நடந்து செமையாக மூச்சு ஆகுது. அப்படியே காட்டுற போகிறேன். பின்னாடி
ஜோகினி ஃபால்ஸ். ஜோகினி ஃபால்ஸ் பார்த்துட்டு கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக ஐஸ் தான், ஸ்லிப்பரியாக இருக்குது ஃபுல்லாக. ஸ்லிப்பரியாக இருக்குது. அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கேன். கீழே போயிட்டு இதுக்கு போகலான்னு இருக்கேன், மால் ரோடு. இது ஒரு 6 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டோம். அங்கேருந்து போனது ஒரு 6 கிலோமீட்டர், வரது ஒரு 6 கிலோமீட்டர், மொத்தம் 12 கிலோமீட்டர் நடந்து காரணம் வந்து இதான் வந்து பார்த்திங்கன்னா மால் ரோடு வந்துருக்கேன். மூச்சு வாங்குது நடந்து மால் ரோடுக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது. கொஞ்சம் திங்ஸ்னால் ஒரு தொப்பி வாங்கணும்,